ஓம் சாய்ராம். அது குழந்தையே, இப்போது நீ அனுபவிச்சுட்டு இருக்க வலியும் வேதனையும் உனக்கு நிரந்தரம் கிடையாது. நீ என் மேல வச்சிருக்கிற பக்தி முழுவதுமாக உண்மையானதாக இருக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் சரி செய்வேன்னு சொன்னது போலதான் இப்போ இன்னும் கொஞ்ச நாள்லயே மிக குறுகிய நாட்களுக்குள்ளேயே நீ நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு தரப்போறேன். நீ இடம் வச்ச எல்லா வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் இப்போது நிறைவேறப் போகிறது என் செல்லமே. உனக்கு என்றும் என்றென்றும் நான் துணையாக இருப்பேன். இனிமே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும் வகையில பல அதிசயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். நீ சத்தியமிட்டு நம்பிக்கையோடு என்னை நம்பி காத்திருக்கும் போது உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. நீ கண்ட கனவையெல்லாம் உனக்குள்ள இறுக்கமாக பிடிச்சுக்கோ. இப்போது அந்த கனவுகள் நனவாக போகுது. உன் கனவுகள் அப்படியே நனவாகி உன் வாழ்க்கையில நடக்கிறத நீ பார்க்க தான் போற. உனக்காக நல்ல நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்த உனக்கு நல்லது நடப்பதற்கான தேதியை நான் குறிச்சிட்டேன் தானே. நீ வாழ்வதற்காக பிறந்த பிள்ளை. நீ ஒருபோதும் வீழ்ந்து போக மாட்டாய் என் செல்லமே. உன்னுடைய ஆசைகள் மாறிக்கிட்டே இருந்தாலும் நிச்சயமும் உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்க நான் தயாராக தான் இருக்கேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா நல்லபடியா நடக்க போகுது. நான் உன் மேல வச்சிருக்க அன்பு ஒருபோதும் மாறவோ மறையவோ போகாது. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளும் இந்த சாயப்பா நான் உன் கூடவே தான் இருப்பேன். உன் கண்ணீர் எல்லாவற்றிற்கும் முடிவாய் இப்போது பல நல்ல மாற்றங்களை நான் வரவழைக்க போறேன். எப்போதும் துன்பத்திலேயே உழன்று கொண்டிருந்த உன் மனசுக்கு இப்போது ஆறுதல் கிடைக்கும். உனக்கான நல்ல காலமும் நேரமும் வந்துவிட்டது என் செல்லமே. உன்னுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்து. உன் கழுத்து முதுகு பகுதியில சில பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் இனி எப்போதும் நீ மன நிம்மதியோட நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கும் முன்னேற்றத்தோடு கூடிய சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் உனக்கு துணையா இருந்து நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி தருவேன். உன்னிடம் இருக்கக்கூடிய அன்பு எல்லாத்தையும் வேறு யாரோ ஒருத்தர் மீது செலுத்திவிட்டு அவர் அதே அன்பை திரும்ப உனக்கு கொடுப்பார்னு ஒருபோதும் எதிர்பார்க்காதே. இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமுமே கூட மாறிக்கிட்டு இருக்கவங்களாகவும் மனசை மாத்திக்கிட்டு இருக்கவங்களாகவும் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ அடுத்தவர்களுக்கு செய்த உதவியும் அடுத்தவர்களுக்கு கொடுத்த அன்பும் திரும்ப கிடைக்கும்னு எதிர்பார்க்காதே என் செல்லமே. இங்க கஷ்டங்களும் நிரந்தரம் இல்ல, கஷ்டத்தை கொடுத்தவங்களும் நிரந்தரம் இல்ல. நிரந்தரம் இல்லாத உலகத்துல நீ பட்ட காயங்களையும் கஷ்டங்களையும் நினைச்சு கலங்கி போகாதே. எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த சாயப்பா நான் ஏத்துக்கிறேன். நீ ஏன் எல்லார் மேலையும் பாசம் வச்சு அவங்க ஏமாத்துற பிறகு அதை நினைச்சு உன் வாழ்க்கையை நொந்து வெறுத்து போகிறாய்? எப்போதும் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காத. கிடைக்காத அன்புக்காக ஏங்கும் போதே உன் சுயமரியாதை அங்கு அழிந்து போய் விடுகிறதல்லவா. யாராவது நீ பேசு பழகு, அவங்க அன்பை கொடுக்காட்டியும் அதையும் ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு தைரியமான ஆளாக நீரு. நீ போற இடமெல்லாம் உனக்கு துணையாக இருந்த அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? எது உன்னை துன்புறுத்தினாலும் நீ எதற்காகவும் வருந்த கூடாது. என்ன நடந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஆளாக நீரு. என்னை மீறி எதுவும் நடக்காது என தீர்க்கமாக நம்பி என் செல்லவே. உன் கைப்பிடித்து உன்னை வழி நடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? சில பேர் உன் வாழ்க்கையில வந்திருக்காங்க, உனக்கு துன்பத்தை கொடுக்குறாங்கன்னா அவர்கள் செய்யும் துன்பமும் தவறும் துரோகமும் உன்னை கஷ்டப்படுத்துவதன் மூலமாக உன்னுடைய கர்மவினையும் பாவமும் கழிந்து போகுதுன்றத புரிஞ்சுக்கோ. அவர்கள் உன் வாழ்க்கை துணையா இருக்கலாம், அல்லது உன்னுடைய நெருங்கிய சொந்தமா இருக்கலாம், உன்னுடைய நண்பராக இருக்கலாம், உன்னுடைய காதலராக இருக்கலாம். யார் எப்படி இருந்தாலும் அவர்கள் உன்னோட நடந்து கொள்வதை வைத்து அதை உனக்கு சாதகமாக நல்லபடியாக முடித்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாவற்றையும் அமைதியாக கடந்து செல்லக்கூடிய ஆளாக நீ இரு. யாருக்கும் எதையும் எளிதில் புரிய வைக்க முடியாது என் செல்லமே. அதனாலதான் உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க உன்னை பிடிச்சவங்க கிட்ட நீ பேசு பழகு. உனக்கு யாரை பிடிக்கலையோ அவங்க கிட்ட இருந்து விலகி போயிடுன்னு சொல்றேன். உன் வாழ்க்கையில உன்னை கரையேற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. எந்த சூழலிலும் நான் உன்னை கைவிடாம காப்பாத்துவேன். உன் மனசுல பூந்தோட்டம் போல நல்ல எண்ணங்களை உரமாக போட்டுவை. நிச்சயமாக அது பூத்து குலுங்கும். இருளில் இருந்து உன்னை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். உனக்காக யார்கிட்ட பேசணுமோ எதை புரிய வைக்கணுமோ அதையும் நான் பேசி புரிய வைப்பேன் என் செல்லமே. உனக்கான அடுத்தடுத்த வாய்ப்புகளை நான் உருவாக்கி தர்றேன். உனக்கான வெற்றி கதவுகளை நீ திறக்க போது அதை பிடிச்சுக்கிட்டு நீ முன்னேறி வா. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்ட நானு உன் கூடவே உனக்கு துணையா இருந்து
நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் கூட நல்ல முறையில் நடத்தி தருவேன். இனி உன் வருங்காலம் வசந்த காலமாக மாறப்போகுது. வெற்றி மேல் வெற்றி வந்து உன்னை சேரப்போகுது.